ஹாய், தேர்ஸ்டே மார்னிங். இன்றைக்கி லஞ்சுக்கும் சேர்த்தியே மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பருப்பு கீரையும் ரசம் தான் பண்ணியிருந்தேன். பருப்பு கீரை வந்து நான் ஊர்லேருந்து வரும்போதே கொண்டு வந்திருந்தேன். ஸோ இதனால் வரைக்கும் நான் பருப்பு கீரை வந்து செஞ்சது கிடையாது. ஸோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். உண்மையாலுமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. பருப்பு நம்ம எப்போவுமே வேக வைக்கிற மாதிரி தான். மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கீரை இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி 2 விசில் விட்டுட்டு அந்த பருப்பு தண்ணியை எடுத்து வச்சுக்கணும் ரசத்துக்கு வேணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் ரசத்துக்கு நான் தக்காளியை மட்டும் கொஞ்சம் பேஸ்ட்டுமே அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பருப்பு தண்ணி இருந்துச்சு அதுவுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். பருப்பு தாளிப்பு வந்து கடுகு, கருவேப்பில், வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு அதில் ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பொரியல் வந்து அவரைக்காய், கேரட், பீன்ஸ் இது மூணையுமே மிக்ஸ் பண்ணி தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு அதுவுமே.